இந்த ப்ராப்ளம் வந்து 2 பேசிஸ்லையுமே போடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ 4.25 பை எக்ஸ் ஈக்குவல் டு 0.5 பை 1 0.5 பை 1. அப்போ வந்து இந்த எக்ஸை வந்து ஓகே வெயிட் 1 செகண்ட். இந்த எக்ஸை வந்து இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த 0.5 வந்து இந்த கீழே வந்து வந்துடும். அப்போ வந்து 4.25 பை 0.5 ஈக்குவல் டு எக்ஸ் 0.5 ஈக்குவல் டு எக்ஸ். ஸோ இந்த கான்செப்ட் படியும் போடலாம். இன்னொரு கான்செப்ட் படி என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து ஜென்ரலாக பார்க்குறோம் இல்லையா, காட்டாஞ்சன்ட் ஆங்கிள்னா என்ன? ஸோ நார்மலாக வந்து டேன் ஆங்கிள்னா என்ன? ஆப்போசிட் சைட் பை அட்ஜசன்ட் சைடு, அதான் வந்துட்டு கான்செப்ட். அப்போ வந்து காட்டாஞ்சன்ட் ஆங்கிள்னா என்ன? அட்ஜசன்ட் சைட் பை ஹைபாட்டனஸ், அட்ஜசன்ட் சைட் பை ஆப்போசிட் சைடு. இப்போ வந்து tan ஆல்ஃபா ஈக்குவல் டு என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஆப்போசிட் சைட் பை அட்ஜசன்ட் சைடு. அப்போ 0.5 பை 4.25. இப்போது காட்டாஞ்சன்ட் ஆங்கிள்னா என்ன அப்படின்னா 4.25 பை 0.5. ஓகேங்களா? அப்போது 4.25 பை 0.5 வந்து என்ன வருதுன்னு பார்க்கலாம். ம் 4.25 பை 0.5 வந்து 8.5 வரும். ஓகேங்களா? இந்த 4.25 பை 0.5 வந்து 8.5 வரும். ஸோ இதான் வந்துட்டு 8.5 தான் வந்து ஆன்சர். ஸோ இப்போ காட்டாஞ்சன்ட் ஆங்கிள்னா என்ன? டேன் ஆங்கிள்னா என்ன? ஆப்போசிட் சைட் பை அட்ஜசன்ட் சைடு. இது காட்டாஞ்சன்ட் ஆங்கிள்னா என்ன? அந்த டேன் ஆங்கிளோட இன்வர்ஸ். ஓகேங்களா? அப்போ வந்து 4.5 பை 0.5 ஈக்குவல் டு 8.5. அதுக்கடுத்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிராசிங். இதில் வந்து 1/6 அப்படிங்கிறது வந்து சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் அப்படின்னா வந்து ஒய் ஸ்பிளிட் இல்லைனா ஈக்குவல் ஸ்பிளிட் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இருக்கிறதே ரொம்ப சின்னது வந்து என்ன அப்படின்னா 1/6. அதோட தான் வந்து அது வந்து ஸ்பீட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் அப்படின்னா வந்துட்டு இப்போ இந்த ஸ்பிளிட் இருக்கு இல்லையா, இது வந்து ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி வந்து ஸ்பிளிட் ஆச்சு அப்படின்னா இந்த ரெண்டு போர்ஷனே வந்து ஒரே மாதிரி வந்து ஸ்பிளிட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 1/8.5 அப்படிங்கிறது வந்து ஷார்ப் டர்ன் அவுட் இல்லைனா குட்ஸ் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷார்ப் டர்ன் அவுட் வந்து எதுக்காக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஷார்ட் டர்ன் அவுட் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா டைனமிக் லோடு வந்து ப்ரொவைட் பண்ணும். ஸோ டைனமிக் லோடுனா என்ன அப்படின்னா நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுற வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து ஓவரால் வந்து டைனமிக்கான லோட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கொண்டு வரது பேர் தான் வந்துட்டு ஷார்ப் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ளாட் டர்ன் அவுட் அப்படிங்கிறது பேசஞ்சர் டர்ன் அவுட். இது ஏன் வந்து ஷார்ட் டர்ன் அவுட் வந்து இந்த குட்ஸ்னால் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு இந்த ட்ரெயின் வந்து பொருட்கள் மட்டும் ஏற்றிட்டு போகும்போது அதுக்கு பேர் வந்து குட்ஸ் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ப்ளஸ் வந்து அது வந்து டைனமிக் லோடு ட்ராவல் ஆகிறதுனால பேசஞ்சர்ஸ்க்கு வந்து அது வந்து செட் ஆகாது. ஸோ அதனால தான் வந்துட்டு குட்ஸ் வந்து அதில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ஷார்ட் டர்ன் அவுட் ஈக்குவல் டு குட்ஸ் டர்ன் அவுட். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ளாட் டர்ன் அவுட் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா பேசஞ்சர் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பேசஞ்சர் டர்ன் அவுட். அதுக்கப்புறமா வந்துட்டு ஏன் வந்து பேசஞ்சர் டர்ன் அவுட்டை விட குட்ஸ் டர்ன் அவுட் வந்து ஸ்பீட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு பொருள் வந்து அதிகமாக இருக்கும்போது, ஸோ வெயிட் வந்து அதிகமாக இருக்கும்போது ஸ்பீடு வந்து கம்மியாகும். ஸோ அதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து 1/16 அப்படிங்கிறது வந்துட்டு ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு டைப்ஸ் ஆஃப் கிராசிங் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் கிராசிங் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அக்யூட் ஆங்கிள் கிராசிங், அதுக்கப்புறமா அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங், அதுக்கடுத்து ரைட் ஆங்கிள் கிராசிங். ஃபர்ஸ்ட் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னா அந்த ஆல்ஃபாவோட ஆங்கிள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு less than 90 டிகிரி அப்படின்னா வந்துட்டு அக்யூட் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆல்ஃபாவோட ஆங்கிள் வந்து கிரேட்டர் than 90 டிகிரி அப்படின்னா வந்து அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங். அதே வந்துட்டு ஈக்குவல் டு 90 டிகிரி அப்படின்னா வந்து ரைட் ஆங்கிள் கிராசிங். ஓகேங்களா? ரைட் ஆங்கிள் கிராசிங் இல்லைன்னா வந்துட்டு ஸ்கொயர் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னா இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டைமண்ட் கிராஸ் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ 2 ஆங்கிள் இருக்கு இல்லையா, இப்போ 2 ட்ராக் வந்துட்டு இன்டர்செக்ட் பண்ணுறதுக்குமே தான் வந்துட்டு அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆங்கிள் வந்துட்டு இது வந்து இந்த அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்க்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டைமண்ட் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து எப்படி ஷேப்பில் இருக்குது? டைமண்ட் ஷேப்பில் இருக்கா? ஸோ இதை வந்து பாருங்களேன், இது வந்து எப்படி ஷேப்பில் இருக்குது? டைமண்ட் ஷேப்பில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் வந்துட்டு டைமண்ட் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு இதில் வந்து 2 அக்யூட் ஆங்கிள் கிராசிங்கும் 2 அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்கும் இருக்கும். ஸோ இது வந்து இந்த இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு இதுவும் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங்காகவும் இதுவும் வந்து அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்காகவும் இருக்கும். ஸோ அப்போ வந்து 2 அக்யூட் ஆங்கிள் கிராசிங் அண்ட் 2 அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் தான் வந்து டைமண்ட் கிராசிங் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங். ஸோ மோர் ஆஃப் த டைம் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
நிறைய டைமில் வந்து ஏன் அந்த அக்யூட் ஆங்கிள் கிராசிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ட்ராக் மட்டும் தான். ஸோ இப்படி வந்து ட்ராக் போகுது, ட்ரெயின் போகுது அப்படின்னா இதுலேருந்து வந்துட்டு ஒரே ஒரு இது பண்ணி யூஸ் பண்ணி அதில் வந்துட்டு ட்ரெயினை வந்து மாற்றி விடுவாங்க, அதை டைவர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அக்யூட் ஆங்கிள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா லெஸ் than 90 டிகிரியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா. அதாவது வந்து அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னா வந்து டைமண்ட் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஏன் வந்து இதை வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு இது இருக்குல்ல. இப்போது ஒரு ட்ரெயின் வந்து இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 1 செகண்ட். இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வந்து இப்படி போகுது அப்படின்னா ஒரு ட்ராக் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா இன்னொரு ட்ராக் வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா. அப்போது ஒரு ட்ரெயின் வந்து இந்த பக்கம் போகுது அப்படின்னா இன்னொரு ட்ரெயின் வந்து இந்த ட்ராக் வந்து ஃப்ரீயாக இருந்தாலுமே ஒரு ட்ரெயின் வந்து இந்த பக்கம் போகும்போது இந்த ட்ரெயினோட இந்த ட்ராக்கும் வந்து சேர்ந்து வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இதுவுமே வந்து வைப்ரேட் ஆகும்போது வியர் அண்ட் டியர் வந்து அதிகமாக வந்து ஆகும். ரெண்டு இதுக்குமே சேர்ந்து விந்து ஆகும்போது வியர் அண்ட் டியர் வந்து அதிகமாகும். ஸோ அதான் வந்துட்டு அக்யூட் ஆங்கிள் கிராசிங் வந்து அதிகமாக வந்து அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு ட்ராக்குமே இப்போ ஒரு ட்ராக்கில் வந்து ட்ரெயின் போனாலும் இன்னொரு ட்ராக்கும் வந்து அட் த சேம் டைம் வந்து வைப்ரேட் ஆகும். அது வந்து வியர் அண்ட் டியரை வந்து காஸ் பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்கை அவ்வளவா யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு த ரைட் ஆங்கிள் கிராசிங்கும் சரிங்களா. அதே தான் வந்து ரைட் ஆங்கிள் கிராசிங்கும். ஆனால் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வந்து இந்த இடத்துல போயிட்டு இருக்குது, அதே வந்து இந்த இடத்துல வந்து மாற்றி விடுறாங்க அப்படின்னா இப்போ அதோட ஆங்கிள் வந்து எப்படி இருக்கும்னா லெஸ் than 90 டிகிரிக்கு வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா. இல்லை லெஸ் than 90 டிகிரிக்கு வந்து அந்த ஆங்கிள் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ட்ராக் தான் வந்துட்டு எப்போவுமே வந்து வைப்ரேட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் அதோட வியர் அண்ட் டியர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஓகேங்களா. அதான் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ரைட் ஆங்கிள் கிராசிங் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஸ்கொயர் கிராசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஆல்ஃபா ஆங்கிள் வந்து எப்படி இருக்கும்னா 90 டிகிரி. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போது இது வந்து ஒரு ட்ராக் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா இன்னொரு ட்ராக் வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா. இப்போ ட்ரெயின் வந்து ஒரு சைடு இப்படி போகுதுன்னா இன்னொரு சைடு வந்து இப்படி போகும். ஓகேங்களா. அவ்வளோதான். இதில் வந்து அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங். இந்த அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்க்கு வந்து இதில் வந்துட்டு இந்த சொன்னேன் இல்லையா, ரெண்டு அக்யூட் ஆங்கிள் கிராசிங்கும் ரெண்டு அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங்கும் இருக்கும். ஸோ நோஸ் வந்து 4 இருக்கும். அதுக்கடுத்து வந்துட்டு இந்த தான் வந்துட்டு இது வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங். இது ரெண்டும் வந்து அக்யூட் ஆங்கிள் கிராசிங் ஆகவும் இது ரெண்டும் வந்துட்டு அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் ஆகவும் இருக்கும். விச் இஸ் கிரேட்டர் than 90 டிகிரி. இது ரெண்டும் வந்து கிரேட்டர் than 90 டிகிரி. இது வந்து லெஸ் than 90 டிகிரி. ஓகேங்களா. அதுக்கடுத்து ஸ்கொயர் கிராசிங் வந்துட்டு இது வந்து மெயின் லைன்லையோ இல்லை வந்துட்டு மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதே தான் அந்த அப்டியூஸ் ஆங்கிள் கிராசிங் சொன்னேன் இல்லையா, அதே ரீசன் தான். இப்போ வந்துட்டு ஒரு இப்போது ஒரு ட்ராக் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதோட ஆங்கிள் வந்து 90 டிகிரி. ஓகேங்களா. இதோட ஆங்கிளும் 90 டிகிரி. இப்போ போகும்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ட்ரெயின் வந்து போகுது அப்படின்னா இந்த ட்ராக்கும் சேர்ந்து வந்து வைப்ரேட் ஆகும், விச் காசஸ் வியர் அண்ட் டியர். அதான் வந்துட்டு ஸ்கொயர் கிராசிங்கோட மெயின் ட்ராபேக். ஓகேங்களா. இந்த 90 டிகிரி போட்டிருக்கோமா, அவ்வளோதான். The square crossing when two crosses cross one another at right angle is to be avoided because both the wheels of the axle has to be simultaneously jump over. ரெண்டு இதுவுமே வந்துட்டு சைமல்டேனியஸாக வந்து ஜம்ப் ஆகும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வியர் அண்ட் டியர் இல்லைனா வந்து டேமேஜ் வந்து காஸ் பண்ணும். ஓகேங்களா. அதுக்கடுத்து ஷார்ப் டர்ன்அவுட்ஸ். ஏன் வந்துட்டு ஷார்ப் டர்ன்அவுட்ஸாக வந்து குட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து டைனமிக் லோட்ஸை வந்து காஸ் பண்ணும். டைனமிக் லோட்ஸ் வந்து அந்த ஷார்ப் டர்ன்அவுட்ஸில் வந்து கிரியேட் ஆகும். அதனால வந்துட்டு இந்த பொருள் வந்து ஈஸியாக வந்து வைப்ரேட் ஆகும். ஓகேங்களா. பொருள் வந்து அந்த டைனமிக் லோட்ஸ் வந்து ஈஸியாக தாங்கிக்கும். ஆனால் வந்து பேசஞ்சர்ஸ் வந்து அது தாங்கிக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து வெயிட் அதிகமாக இருக்கும், ஸ்பீட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும் இதில் வந்துட்டு ஒய் ஸ்பிளிட் இல்லைனா சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 1:6. ஓகேங்களா. 1 செகண்ட். இதில் வந்து ஒய் ஸ்பிளிட் இல்லைனா வந்துட்டு சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் வந்து 1:6. இதே வந்துட்டு அக்யூட் ஆங்கிள் இது வந்து குட்ஸ் டர்ன் அவுட் அப்படின்னா வந்து எவ்வளோ இருக்கும்னா 8.5 இருக்கும். இதே வந்துட்டு பேசஞ்சர் டர்ன் அவுட் அப்படின்னா 12 இருக்கும். இதே வந்துட்டு இது வந்து ஹை ஸ்பீட் டர்ன் அவுட் அப்படின்னா 1:16 இருக்கும். ஓகேங்களா. ஸோ இன்னொரு தடவை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. டர்ன் அவுட்ஸ் வந்துட்டு 4 டைப் வந்து இருக்கும். 4 டைப் ஆஃப் கிராசிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன டர்ன் அவுட்ஸ் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு 1:6 அப்படிங்கிறது வந்துட்டு ஒய் ஸ்பிளிட் இல்லைனா சிமெட்ரிக்கல் ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லுவாங்க. 8.5 அப்படிங்கிறது வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு பேசஞ்சர் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது 12 அப்படிங்கிறது வந்து இந்த 12 அப்படிங்கிறது வந்து என்ன டர்ன் அவுட் அப்படின்னா வந்துட்டு
இந்த 12 இருக்குல்ல, இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து 8.5 அப்படிங்கிறது குட்ஸோட சாரிங்க 8.5 அப்படிங்கிறது குட்ஸோட டர்ன் அவுட், அந்த 12 அப்படிங்கிறது பேசஞ்சர் டர்ன் அவுட்டு, இது வந்து 116 அப்படிங்கிறது ஹை ஸ்பீட் டர்ன் அவுட். இன்னொரு தடவை சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு 6 அப்படிங்கிறது ஒய் ஸ்பிளிட்டு, இதே இது வந்துட்டு 8.5 அப்படிங்கிறது வந்துட்டு குட்ஸ் டர்ன் அவுட்டு, 12 அப்படிங்கிறது பேசஞ்சர் டர்ன் அவுட்டு, இல்லைனா ஃப்ளாட் டர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 8.5 அப்படிங்கிறது ஷார்ட் டர்ன் அவுட்டு, ஓகேங்களா. இதே இது வந்துட்டு 16 அப்படிங்கிற ஹை ஸ்பீட் டர்ன் அவுட். That's it.